கேட்டுட்டு இருக்கிற வாய்ஸ் வந்து Sj6 லெஜண்ட் கேமில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிற வீடியோ தான். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நிறைய மோஸ்ட் ஆஃப் த மெம்பர்ஸ் வந்து Sj6 கேமரா வந்து வாங்கிட்டு அதோட எக்ஸ்டர்னல் மைக்கோட குவாலிட்டி சரியில்லை, அப்புறம் வந்து அதோட ப்ராப்ளமாக இருக்குது, நாய்ஸ் சொல்யூஷன் வந்து கிடைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த சொன்னதில் வந்து நானும் ஒருத்தன் தான். ஏன்னா வந்து நானும் Sj6 லெஜண்ட் கேம் தான் வச்சுருக்கேன். அப்புறம் அதை நம்பி வந்து எக்ஸ்டர்னல் மைக் வாங்கினேன். எக்ஸ்டர்னல் மைக் வந்து ஒழுங்காக ஒர்க் செய்யலை. இனிஷியல் ஸ்டார்டிங்கில் ஏதோ குறன்னு ஒரு மாதிரியாக இருந்தது, நாய்ஸே வந்து சரியில்லை. சரி, அதுக்கும் மேலே வந்து யூடியூப்பில் அது இதுன்னு எல்லாம் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நானே வந்து ஒரு ஒரு ஸ்பாஞ்ச் எல்லாம் வச்சு டேப்பெல்லாம் வச்சு அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எதெல்லாம் பண்ணி பார்த்தேன். பட் வந்து எந்த ஒரு சொல்யூஷனுமே எனக்கு வந்து கிடைக்கலைங்க. 3 இயர்ஸாக வந்து Sj6 லெஜண்ட் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து சம்டைம்ஸ் மோட்டோ விளாகிங் வீடியோஸ் எல்லாம் பண்ணுவேன். அது எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேமரா ரன் ஆகும், ஒரு வீடியோ ஒன்று எடுத்துப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் வந்து எக்ஸ்டர்னல் மைக் ஒன்று செட் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரா மைக்கை வந்து மோட்டோ விளாக் கேமரா நம்ம சின்ன இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு ஸோ அதை வந்து ஃபோனில் வந்து சவுண்ட் ரெக்கார்டிங் பண்ணிப்பேன். சவுண்ட் ரெக்கார்டிங் பண்ணிவிட்டு அதை வந்து மோட்டோ விளாக் வீடியோஸ் எடுத்துகிட்டு ஸோ அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எடிட்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா வந்து வீடியோ ஒன்று போடுவேன். வீடியோ ஒன்று கீழே வந்து நான் வாய்ஸ் கொடுத்ததை வந்து சவுண்ட் ரெக்கார்டிங் எடுத்து போட்டுட்டு அந்த வீடியோக்கும் அந்த வாய்ஸுக்கும் ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்து எடிட் பண்ணிவிடும். ஐயோ ஆமே முடியாதுங்க நிஜமாக. அந்த அளவு வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டு வீடியோவையும் வாய்ஸையும் வந்து மெர்ஜ் பண்ணுறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இத்தனை நாளாக வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிட்டுக்கும் போது பார்த்தீங்கன்னா சில டைம் வாய்ஸ் வந்து முன்னாடி போயிடும், சில டைம் வந்து வீடியோஸ் வந்து பின்னாடி வந்துடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதனால ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ப்ரோ நீங்கள் வந்து Sj6 லெஜண்ட் யூஸ் பண்ணுறீங்க, ஸோ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாய்ஸ் சொல்யூஷன் நாய்ஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இதை சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து சஜஸ்ட் பண்ணார். என்னென்னு சஜஸ்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரைடர்ஸ் பிரதர் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் வந்து இதுக்கான சொல்யூஷன் வந்து கொடுக்குறாங்க ப்ரோ, நீங்கள் வந்து அவங்ககிட்ட வேணால் வந்து ஒரு அடாப்டர் மாதிரி வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து ஒரு 1 வீக் 2 வீக் வந்து நான் நம்பலை. அதுவும் வந்து எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்ராவிலேருந்து வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது, ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சொல்யூஷன் கிடச்சிச்சின்னா வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்காக ஓப்பன் பண்ணுறேன். அதுவும் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ரா 28001 அஜய் சிங் அப்படின்ற ஒருத்தர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரைடர் பிரதர்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் கவரு. ஸோ அதுக்குள்ளே அவர் அனுப்பியிருக்காரு. அதையும் நல்லா பேக் பண்ணி தாங்க அனுப்பியிருக்காரு. ஓ மை காட், வேறு லெவலுங்க. ஸோ இதுதான் வந்து அந்த அடாப்டரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கேமராவில் Sj கேம் லெஜண்ட் 6 வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எக்ஸ்டர்னல் மைக் ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி சப்ஸ்கிரைபராகவும் சரி அவர் வந்து சஜஸ்ட் பண்ணார். ஸோ அவரை நம்பி நான் வந்து வாங்கினேன். ஸோ இது வந்து நல்லா இருக்குது. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து Sj கேம் வாங்கிட்டு வாங்கலாமா வேணாவா மைக்காகவே வந்து சில பேர் ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வாங்கி வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் எதுவும் அதுக்கான இதே போகலை. ஸோ ஃபிட் ஆயிடுச்சு. ஸோ கரெக்டாக மேட்சிங்காக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸ்டர்னல் மைக் ஏதோ ஒன்று வச்சோம், உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸ்டர்னல் மைக்கை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கிட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்க. ஸோ இதை வந்து எக்ஸ்டர்னல் மைக்கில் வந்து ஃபிட் பண்ணி பார்க்கலாம். Sj6 லெஜண்டில் வந்து இப்போ வந்து நம்ம வாங்கின நியூ அடாப்டரோட ப்ளக்கில் வந்து எக்ஸ்டர்னல் மைக்ரோஃபோனை வந்து செட் பண்ணுவோம். செட் பண்ணிவிட்டு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து இங்கே இருக்கிற எக்ஸ்டர்னல் மைக்கு. ஸோ இதை நான் கட் பண்ணிவிட்டு இதை வேணால் நான் எடுத்துடுறேன். இப்போ ஃபோனில் இருந்த
எக்ஸ்டர்னல் மைக்கை வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற வாய்ஸ் எதோடது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக வாங்கின மைக்கில் இருந்து வரக்கூடிய எக்ஸ்டர்னல் அடாப்டரை தான் வந்து இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வாய்ஸ் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் பார்க்கும்போது தான் எனக்கே தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டோ விளாக் பண்ணியும் இதுக்கான ரிவ்யூ வந்து கண்டிப்பாக போடுறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து Sj6 லெஜண்ட் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கு வந்து இந்த மைக்கு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து சஜஷன் தான் ஜஸ்ட் கொடுக்குறேன். ஸோ எண்ட் ஆஃப் த வீடியோ உங்களுக்கு வந்து ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ ஓகே காய்ஸ், டாடா பை, டேக் கேர். நீங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கிற வாய்ஸ் வந்து மெயினாக இந்த கேமில் Sj6 லெஜண்ட் கேமில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிற வீடியோ தான். ஸோ அந்த கிளிப்பை வந்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணி போடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மேலும் மேலும் ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். கீப் சப்போர்ட்டிங் காய்ஸ். ஓகே பாய்ஸ், டாடா பை, டேக் கேர். அன்டில்